ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம. உலகமே போற்றக்கூடிய அபிராமி அந்தாதியை பாடிய அபிராமி பட்டர் திருக்கடையூரில் உள்ள கால சம்ஹார மூர்த்தி பதிகம் ஒன்றினை மிக அருமையாக பாடியுள்ளார். பதிகம் என்று சொன்னாலே 10 பாடல்களை கொண்டது. அந்த 10 பாடல்களுக்கும் ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒரு தலைப்பிட்டு அவர் பாடியுள்ளார். ஆக கால சம்ஹார மூர்த்தி பதிகத்தின் முதற் பாடல் சிவபிரான் உருவ வர்ணனை. சுடர்மணி குழையும் மலர்கரத்து உழையும் தும்பிகள் இடையிடை நுழையும் தும்பை மாளிகையும் வம்புவார் ஜடையும் துண்டவெண் பிறையும் முன்னூலும் நடன பங்கயமும் கிரண கங்கணமும் நங்கை பங்கு அமர்ந்த சுந்தரமும் நயனம் 3 உடைய கோலமும் கண்டோர் நமனையும் காண வல்லவரோ கொடிபல தொடுத்த நெடிய மாமணி பொற்கோபுரம் பாரிடம் தொடுத்து கொழுந்து விட்டு எழுந்து வான் நிலவு எரிப்ப கொண்டல் வந்து உலவியே நிலவும் கடிமலர் தடமும் சுருதி ஓதிடமும் கன்னிமாடமும் சூழ்ந்து கனவளம் சிறந்த கடவை அம்பதியாய் காலனை காய்ந்த தற்பரனே. இரண்டாவது பாடல் யம பயம் அற. யமனை குறித்த பயம் நீங்குவதற்கான பாடல். தண்டமும் கயிறும் சூலமும் புகைந்த தழல் உமிழ் கண்களும் வளைந்த தந்தமும் சிவந்த குஞ்சியும் கரிய சைலமே அணையமேனியுமாய் அண்டிய யமனை கண்டு உளமயங்கி அறிவு அழிந்து இரு விழிகளும் பஞ்சு அடைந்து வாய் புலர்ந்து மெய் மறந்திடும் போது அம்பிகை தன்னுடன் வருவாய் வண்டுகள் முரன்று முகை முறுக்கு உடைந்து மதுமழை பொழிந்து தாது அலைந்து மடல் விரிந்து அலர்ந்து பொன்னிறம் பொதிந்த மன்றலம் கொன்றைவார் சடையாய் கண்டவர் உளமும் கண்ணுமே கவரும் கனதன வனிதையும் நெருங்கும் கனவளம் சிறந்த கடவை அம்பதியாய் காலனை காய்ந்த தற்பரனே. தனபதி நிகராய் செல்வமே பெரினும் சதமகன் போகமே பெரினும் தாரணி சுமக்கும் சேடனே நிகராய் தக்கதோர் அறிவு எல்லாம் பெரினும் அணங்கனை நிகராய் அழகுதான் பெரினும் அருமறை கிழமன் நேரூரினும் ஐயக நின் கடைக்கண் அருள் தவறிய பேர் அங்கை ஓடு ஏந்தி நின்று உழல்வார்
பனக கங்கணத்தாய் அளப்பெரும் குணத்தாய் பார்வதி வாமபாகத்தாய் பவளநல் நிறத்தாய் தவள தூளிதத்தாய் பரிபுரம் நலம்பு பொற்பதத்தாய் கனகமும் துகிரும் தரளமும் வைரக் கலன்களும் நிலந்தொரும் இடைந்த கனவளம் சிறந்த கடவை அம்பதியாய் காலனை காய்ந்த தற்பரனே. இந்த பாடல் சிவன் அருள் மகிமை பற்றி சொன்னது. இது 3வது பாடல். இனி 4வது பாடல் சம்சார துக்கம் அற. தந்தையை மனையை ஒக்கலை துணையை தாயை மென் குதலை வாய்ச்சேயை தனத்தை யௌவனத்தை இன்ப மோகனத்தை தையல் நல்லார் பெருந்தனத்தை அந்தியும் பகலும் விரும்பி மெய் சோம்பி ஆழ்கடற்படு துரும்பு ஆகியலை கழிந்தேனை புலம்பட திருத்தி ஆட்கொள நினைத்திடுவாய் அன்றோ சிந்தை நைந்துருக இன்னிசை படித்து சிலம்பு ஒலியாரவே நடித்து செழும்புணல் சடை மேல் கரந்தையை முடித்து திருவெணீரு உடலலாம் வடித்து கந்தை கோவனம் தோல் பொக்கணம் தாங்கி கபாலம் உயர்ந்தி கபாலம் ஒன்று ஏந்தி நின்றவனே கனவளம் சிறந்த கடவை அம்பதியாய் காலனை காய்ந்த தற்பரனே. 5வது பாடல் தன் சிறுமை கூறல். வஞ்சக கிணறாய் துன்பவாரிதியாய் வறுமை என்பதற்கு இருப்பிடமாய் மரம் பொதி குடிலாய் அசத்திய விதையாய் மயல் விளை கழனியாய் பரவ சஞ்சித வடிவாய் சருக்கரை புறமாய் சங்கட நோய்க்களஞ்சியமாய் தலை தடுமாறி திரியும் எந்தனுக்கு உன் தன் அழி கிடைக்குமோ அறியேன் நஞ்சம் உண்பகுவாய் சுடிகை முள்ளியிற்று நகைமணி பாந்தளம் சூழ்ந்த நளிரிளம் பிறையும் மிளிர் செழுஞ்சடையாய் நங்கையர் முழு மதி முகத்தை கஞ்சமன மலர்கள் கண்டுவாய் ஒடுங்கும் கந்தம் உந்திய தடம் சூழும் கனவளம் சிறந்த கடவை அம்பதியாய் காலனை காய்ந்த தற்பரனே. 6வது பாடல் பிறவா நிலை வேண்டுதல். பிரம்மனும் சலிக்க தாயர் சஞ்சலிக்க பேதையர் கண்டு அசங்கதிக்க பிணிகளும் பகைக்க மூப்பு வந்து அலைக்க பின்தொடர்ந்து ஆசை சென்று இழுக்க தருமனும் வெறுக்க நரகமும் உருக்க தாரணி சுமந்து நொந்து இழைக்க சகடு எனச் சுழலும் கரங்கு எனக் கொடிய சடலமே எடுக்க நான் இலக்கோ குருமணிமைக்கும் புதுமலர் தடத்தில் கோட்டிளம் மோட்டு மாமேதி குலங்கள் போய்
படிது நலம் கிளர் செழுந்தேன் குவளை மென்று உழக்கிய தோற்றம் கரியமா கடலில் புகுந்து நீரருந்தும் காளமேகங்களோ எனலாய் கனவளம் சிறந்த கடவை அம்பதியாய் காலனை காய்ந்த தற்பரனே. ஏழாவது பாடல். லோபியை புகழாதே. மருகுவெம் சினத்தர் தெரும் அவகுணத்தர் வஞ்சகம் புதிந்த நெஞ்சகத்தர் வழக்கம் ஒன்றும் இல்லா பழக்கரும் மூடர் மதியிலா பதிதர் பாலணிகிய பொறுமையில் தர்மன் நெறியினில் சேடன் புலமையில் குறிய மாமுனிவன் புரந்தரன் எனவும் நிரந்தரம் புகழ்ந்து பொழுது அவம் போக்கினேன் அந்தோ வெறிமலர் பிரசம் சொரிந்து வண்டினங்கள் மிடைந்து மாமுகிலினை கிழித்து மேலிடத்து இரவி பசும் புறவிகளாய் விளங்கியே விண்தல முகட்டை கழுவி நின்று ஓங்கிச் செரியும் ஐந்தருள் கற்பகத் தருவினை ஒப்பாய். ஐந்தருள் கற்பக தருவினை ஒப்பாய் கனவளம் சிறந்த கடவையம்பதியாய் காலனை காய்ந்த தற்பரனே. எட்டாவது பாடல். அவன் அருளால் அவன் தாள் வணங்கி. எட்டாவது பாடல். அவன் அருளால் அவன் தாள் வணங்கி நெஞ்சகம் குழைந்து பணிவிடைக்கு இசைந்து நீரொடு கண்டிகை புனைந்து நிலவு பொற்கோவில் அதை வலம் புரிந்து நெகிழும் முன்னாள் மலர் எடுத்து வஞ்சமா மயக்கில் மயங்கும் ஐம்புலனாம் மாற்றலர் வலியை கவர்ந்து உன் மலர்பதத்து இருத்தி அலக்கணை துரத்தி மதிமிகு வாழ்வழித்திடும் ஓம் ஜூம் ச எனும் நல் தூய மூன்று எழுத்தை சுகிர்தமாய்க் கொண்டு அருச்சனை செய் தொண்டர்கள் உறவை கொண்டு உனைப்பணியே. அருச்சனை செய் தொண்டர்கள் உறவை கொண்டுனை பணிய சுணக்கணாம் எனக்கு அருள் புரிவாய். கஞ்சமென் மலர் மீது அஞ்சம் மெய்பசக்க கார்மையில் ஓகரமாய் நடிக்கும் கார்மையில் ஓகரமாய் நடிக்கும் கனவளம் சிறந்த கடவை அம்பதியாய் காலனை காய்ந்த தற்பரனே. ஒன்பதாவது பாடல். மாதர் மயக்கம் மறக்க. மைக்கயல் விழியால் மயக்கி உள் உருக்கி மஞ்சளால் முகத்தினை மினுக்கி மணிநகை பெருக்கி ஆசை உண்டாக்கி வளரில முளைத்துகில் இறுக்கி பக்கல் வந்து அமர்ந்து மென்மொழி பகர்ந்து பரவசம் போல மேல் விழுந்து படிருளம் உணர்ந்தே அசத்தியம் உரைத்து பறித்திட குறித்த பாவையர்காய் துக்க சாகரத்தில் அழுந்தி நாள்தோறும் தோதப்பட்ட பாதகனை
துய்ய செங்கமலச் செய்யதாள் இணைக்கே தொண்டு கொண்டால் குறை உருமோ கைக்கழங்காடும் திறத்தினை நிகராய் கமல மென்மலர்மிசை நிகராய் களிப்பழி சுழலும் கடவை அம்பதியாய் காலனை காய்ந்த தற்பரனே. 10வது பாடல் ஆத்ம சமர்ப்பணம். செயல் பணிவிடையாய் செப்பல் 5 எழுத்தாய் செயல் பணிவிடையாய் செப்பல் 5 எழுத்தாய் திரிதலேவலம் புரிதலுமாய் சிந்தையின் நினைவே தியானமாய் உண்டு தெவிட்டல் நிவேதனச் சிறப்பாய் துயிரல் வந்தனையாய் திருவுளத்து வந்து துள்ளு வெள்விடை மேல் ஏறி தொண்டரும் விசும்பில் அண்டரும் காண தோகையோடு எனக்கு வந்து அருள்வாய் வயல் வரம்பு உறைந்த கடைசியர் முகத்தை மதியம் என்று அதிசயம் மிகுந்து வரும் பகலிடத்தும் இரவினும் குவளைவாய் ஒடுங்காமலே விளங்கும் கயல் நெடும் தடமும் கமுகமும் கமுகை காட்டிய கண்ணலும் பொதிந்த கனவளம் சிறந்த கடவை அம்பதியாய் காலனை காய்ந்த தற்பரனே. ஓம் திருச்சிற்றம்பலம்.